இப்போ என்கிட்ட யாருமே ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. சொல்லிக்கணுன்னா ஒரே ஒருத்தன் தான். ஆனால் அவன் வந்து ரொம்ப தூரம். எங்கன்னா அங்கே ஒரு அங்கிள் போகிறாங்கல்ல, அந்த வீட்டுக்கு அப்புறம் ஒரு ப்ளூ கலரில் ஒன்று தெரியுதுல்ல, அங்கே தான் அவங்க வீடு. எவ்வளோ தூரம்! நான் சைக்கிளில் தான் போவேன். ஏன்னா எங்ககிட்ட கவாசிக்கு நிஞ்சா பைக் எல்லாம் இருக்குது. ஆனால் அது ஓல்டு மாடல் தான். எங்கள் தாத்தாங்காலத்தில் இருந்த மாடல். ஆனால் ஓட்டலாம். ரெடி பண்ணி ரிப்பேர் பண்ணி வந்திருக்கோம். 10,000 இருக்கும், 20,000, 10,000 இருக்கும். சரி, எனக்கு நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நான் ப்ளீஸ், நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். எனக்கு யாருமே ஃப்ரெண்டு இல்லை. அப்படி இருந்த ஒரே ஒருத்தனை வீடு அங்கே எடுத்துன்னு போயிட்டான். ரொம்ப ப்ளீஸ், எனக்கு ஃப்ரெண்டுனா அது ஒரே ஒருத்தங்க. நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், வச்சுட்டா.